ஃபைனலாக யமஹாவோட R15 வெர்ஷன் 5 அப்டேட்டட் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா யமஹா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த R15 வெர்ஷன் மாடலில் எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி ப்ரைஸ் அப்படிங்கிறதும் எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. டிசைனில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, என்ன மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ப்ரைஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. யமஹாவோட ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பைக் அப்படின்னா R15 அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வருஷமாக இந்தியாவில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பைக்காக இருந்துகிட்டு இருக்கு. R15 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இனிஷியல் பிக்கப், டாப் இன் பர்ஃபார்மன்ஸ், கம்ஃபர்டபுள், டாப் ஸ்பீட், மைலேஜ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெஸ்ட்டாக இருந்தது. பட் இப்போ இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அப்படியே ஸ்லைட்லி யமஹா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி அதிகமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ R15 வெர்ஷன் 5ல நிறைய அப்டேட் மாடல் வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. Yamaha R15ல யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸோட அடுத்த ஜெனரேஷன் வெர்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பைஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்போட அடுத்த வெர்ஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனோக்ரோம் பைஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்ப் அப்படிங்கிற ஒரு ஹெட்லாம்பை வந்து அப்கிரேடாக கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அப்டேட்டட் மாடல் கொண்டு வர போகிறதா R15 வெர்ஷன் 5ல கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான அப்டேட்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். R15 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏரோடைனமிக்ஸ் பாடி பேனல் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டான ஒரு ஏரோடைனமிக் பாடி பேனலாக கொண்டு வர போகிறாங்க. இன்னும் ஸ்லீக்காக கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேவிகேஷன் அப்படிங்கிற விஷயமும் R15ல வரப்போகுது. ஸோ நேவிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக GPS யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய அந்த லொக்கேஷன் இதெல்லாமே நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கார்னரிங் ABS அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ கார்னரிங் ABS அப்படிங்கிறது நீங்கள் டீப்பான ஒரு கார்னரிங் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் டிசைன் சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்க போகுங்க. கண்டிப்பாக டிசைன் வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இதோட ஹெட்லாம்போட டிசைன் வந்து R15 வெர்ஷன் 5ல வந்து சேஞ்ச் பண்ண போகிறதாகவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டியூல் டோன் கலர்ஸில் நிறைய வரப்போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த இனிஷியல் பிக்கப் ஓரளவுக்கு தான் இருக்குது இப்போதைக்கு R15 வெர்ஷன் 4 பொறுத்த வரைக்கும். இன்னும் நல்ல ஒரு அக்ரெசிவான இன்க்ரீஸ் வந்து கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இனிஷியல் பிக்கப், டாப் இன் பர்ஃபார்மன்ஸ் இன்னுமே ஒரு 150க்கும் மேலவே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே வரப்போகுது யமஹால அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது 155 cc இன்ஜின் பைக் வந்து நமக்கு 150க்கும் மேலே வந்து டாப் ஸ்பீட் போகுது அப்படின்னா அந்த பைக்கோட இன்ஜின் ஒரு எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இதில் வந்து லிக்விட் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபியூல் இன்ஜெக்ஷன் இருக்குது. SOHC மோட்டார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து DOHC மோட்டாராக வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இன்ஜினில் எந்த அளவுக்கு மாடிஃபிகேஷன் சேஞ்சஸ் கொண்டு வராங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். VVA டெக்னாலஜி அஃப்கோர்ஸ் இருக்குது. முக்கியமான அப்டேட்டே பார்த்தீங்கன்னா பார் அண்ட் டார்க்குங்க. 18.4 ஹார்ஸ் பவரும் 14.2 நியூட்டன் டார்க்கும் தான் இருக்குது. இதை வந்து 20 ஹார்ஸ் பவரும் 16 நியூட்டன் டார்க்கும் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மைலேஜும் கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. இதில் கார்னரிங் ABS வந்துச்சு அப்படின்னா டியூவல் சேனல் ABSும் இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருக்கும். டயர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ரேடியல் டயர்ஸ் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நமக்கு வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், ஸ்மார்ட் ஃபோன் கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. பட் நேவிகேஷன் மட்டும் கிடையாது. அது மட்டும் சீக்கிரமாக கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வெயிட்டை வந்து கம்மி பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பட் இருந்தாலும் வெயிட் எவ்வளோ கம்மி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் அண்ட் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஃபீல் ஆகும். வயல் நீங்கள் டாப் ஸ்பீடில் போகிறீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து ஏரோடைனமிக் பாடி பேனலுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறதையும் Yamaha அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அலுமினியம் ஸ்விங் ஆர்ம் எல்லாமே இருக்குது. இதோட அப்டேட்டட் வெர்ஷன் தான் வந்து வரப்போகுது. யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒவ்வொரு காம்போனண்ட்டுக்கும் அடுத்த வெர்ஷன் தான் R15 வெர்ஷன் 5ல யூஸ் பண்ண போகிறாங்க. நமக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த விண்ட்ஷீல்டாக இருக்கட்டும், ஹேண்டில் பார்ஸாக இருக்கட்டும், அதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சுவிட்சஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதோட அப்டேட்டட் மாடல் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ரைடிங் மோட்ஸ் வந்து 5-6 ரைடிங் மோட்ஸ் வந்து வர மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அப்கமிங் இன்னும் இந்த ஒரு 2-3 மந்த்ஸில் இல்லாட்டி நெக்ஸ்ட் இயரோட பிகினிங்கில் வரப்போகிற R15 வெர்ஷன் 5ல நம்ம வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் என்ன மாதிரியான அப்டேட்டை R15ல எதிர்பார்க்குறீங்க, இல்லை இப்போ இருக்கக்கூடிய அப்டேட் மாடல் ஓகேவா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் அப்படிங்கிறது மினிமமாக பேஸ் மாடல் 2 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹையர் மாடல் டெஃபினட்டாக என்னை பொறுத்த வரைக்கும் 2.5 லட்ச ரூபாய்க்கும் மேலே போகும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.